ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Zebronics பிராண்ட்லேருந்து நைட்ரோ ப்ரோ அப்படிங்கிற ஒரு மெக்கானிக்கல் கீபோர்டை, அதாவது லோ ப்ரைஸில் இருக்கிற ஒரு மெக்கானிக்கல் கீபோர்டை ரிவ்யூவான அன்பாக்சிங் இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் இதோட அன்பாக்சிங் பார்க்கலாம். பாக்ஸோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இதோட இமேஜும் மாடல் நேம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இதில் யூஸ் பண்ணிக்கிற அந்த பட்டன் என்ன பிராண்ட் அப்படின்னு இமேஜ் போட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா மாடல் நேம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஸ்பெக் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு பார் கோட் கொடுத்துருக்காங்க. இது ஓப்பன் பண்ணால் உள்ள பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. அதை ஸ்கேன் பண்ணி, அதாவது ஒரு கார்டில் கொடுத்துருக்காங்க. அதை ஸ்கேன் பண்ணி நீங்கள் யூசர் மேனுவல் எங்களோட வெப்சைட்டில் படிச்சுக்கலாம். பவர் சப்ளைக்காக ஒரு பவர் கேபிள் கொடுத்துருக்காங்க. டைப் சி கேபிள் கொடுத்துருக்காங்க. இது இன்பில்ட் பேட்டரி கிடையாதுனால இது நீங்கள் இந்த கேபிள்லேயே தான் யூஸ் பண்ணும். கேபிளோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது. மேலே அந்த கோட்டிங் பார்த்தீங்கன்னா ரோல்டு கோல்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் உங்களுக்கு லைஃப் லாங் நீடிக்கும். கடைசியாக ஒரு கவரில் தெர்மோகோலில் வச்சு நல்லா சேஃப்டியாக இந்த கீபோர்டை பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு டிரான்ஸ்பரண்ட் கேப் போட்டு கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கிற பட்டன்ஸ்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு கடைசியாக ஒரு பட்டன் ரிமூவர் ஒன்று சின்னதாக கொடுத்துருக்காங்க. இதை கிளிக் பண்ணி நீங்கள் பட்டன் ரிமூவ் பண்ணிக்கலாம். வீடியோ போப்போ உங்களுக்கே நான் காமிக்கிறேன். இந்த கீபோர்டோட பட்டன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. ப்ரீமியம் குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. லுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம லுக்கில் இருக்குது. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்பர்ஸுக்கு தனியாக ஒரு செக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நம்பர் செக்ஷனுக்கும் இந்த லெட்டர் செக்ஷனுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு சில லைட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. கேப்ஸ் லாக், விண்டோஸ் இதெல்லாம் இது ஆனில் இருக்குது அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. ஒரு சின்ன சின்ன இண்டிகேட்டர் லைட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் முன்னாடி ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா என்னோட Zebronics பிராண்டே அப்புறம் நைட்ரோ ப்ரோட மாடல் நேமும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்டேபிளாக நிற்க ஒரு ரப்பர் ஸ்டேபிள் கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் மேலே தூக்கி வச்சு கம்ஃபர்டபுளாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி கொஞ்சம் மேலே தூக்குற மாதிரி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இது பவர் சப்ளை பண்ணுறதுக்காக ஒரு டைப் சி போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கீபோர்ட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ஒயரை நீங்கள் கம்ஃபர்டபுளாக யூஸ் பண்ணுறதுக்கு அதை ஃபிட் பண்ணுறதுக்காக சைடில் கொஞ்சம் கேப் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய ஒயர் நீங்கள் எந்த கனெக்ட் ஆகுதோ அந்த சைடில் நீங்கள் இந்த கேப்பில் ஒயர் வச்சு அழுத்திட்டு இருக்கலாம். இதனால் உங்களுக்கு இந்த ஒயர் கசகசன்னு இருக்கிறது இந்த ஃபீல் இருக்காது. இப்போ இந்த யூஎஸ்பி போர்ட்டை லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணலாம். இந்த மேக்கில் பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி போர்ட் இல்லாதனால நான் ஓடிஜியில் டைப் சி ஓடிஜியில் நான் இந்த லேப்பில் கனெக்ட் பண்ணிக்கிறேன். கனெக்ட் பண்ணணும் பார்த்தீங்கன்னா இந்த கீபோர்டு லேப்பில் கனெக்ட் பண்ணுறதுக்கான எல்லா ஆப்ஷனும் காமிக்குது. எல்லாத்தையுமே பார்த்து கனெக்ட் பண்ணிடுங்க. நீங்கள் கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு லைட் பேட்டர்ன் வரும். பார்க்க செம்ம லுக்கில் ஒரு RGB லைட் கொடுக்கும். கேமிங்காக வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த லுக்கு வேறு லெவலில் ஒரு கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். இந்த லைட் பேட்டனை நீங்கள் ஆஃப் பண்ணுறதுக்கு ஃபங்க்ஷன் ப்ளஸ் ஹோம் பட்டனை அழுத்தினீங்கன்னா ஆஃப் ஆயிரும். இந்த லைட்டோட அந்த டிசைன், அதாவது இந்த பேட்டர்ன் சேஞ்ச் ஆகி எறிகிறது பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் ப்ளஸ் INS அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை அழுத்துங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 7-8 பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லைட்டோட, அதாவது இந்த RGB லைட்டோட பிரைட்னஸ் கூட்டுறதுக்கும் குறைக்கிறதுக்கும் ஃபங்க்ஷன் ப்ளஸ் அப் இல்லைன்னா டவுன், குறைக்கிறதுனா டவுன், ஏற்றுறதுனா அப் கொடுக்கணும். இந்த லைட் பேட்டர்ன் ரைட் டு லெஃப்ட் நவரும் இல்லை லெஃப்ட் டு ரைட் நவரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபங்க்ஷன் ப்ளஸ் லெஃப்ட் ஆர் ரைட் இது கொடுக்கணும். ஸோ இந்த எல்லா ஆப்ஷனுமே அந்த பட்டன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் போட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ மெக்கானிக் கீபோர்டுன்னு வரையில் அதிகபட்சம் நமக்கு பிடிச்சது பார்த்தீங்கன்னா அதோட டைப்பிங், அந்த சவுண்டு தான் செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். பார்க்க வேறு லெவலில் இருக்கும் அந்த சவுண்டே கேட்க. இந்த கீ ரிமூவர் வச்சு இந்த கீ ரிமூவ் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெட் ஸ்விட்ச் கீ கொடுத்துருக்காங்க. ஸோ இது மூலிமா நீங்கள் ஒரு மெக்கானிக் கீபோர்டா இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இந்த கீ பார்த்தீங்கன்னா அவுட் EMU அப்படிங்கிற ஒரு பிராண்ட்லேருந்து வச்சிருக்காங்க. ஸோ டைப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 2 நாள் ப்ராக்டிஸ் பண்ணால் போதும் செம்ம ஃபாஸ்ட்டாக இருக்குது. பட்டன்லாம் பார்த்தீங்கன்னா பில்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப்ஸ் மாதிரி, அதாவது படிக்கிட்டு மாதிரி ஒரு அடுக்கடுக்காக இருக்கும். அதனால் ரொம்ப ஸ்பீடாக டைப் பண்ணலாம். என்ன ஒரு 2 நாள் நம்ம பழகிற மாதிரி இருக்கும். இத்தனை நாள் வேறு கீபோர்டு யூஸ் பண்ணி இது யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பழகிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இதில் இன்னொரு ஹைலைட் எனக்கு என்ன பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பேஸ் பட்டன், ஷிஃப்ட் பட்டன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சைட்லேருந்து அழுத்தினா ஒரு சைடு மட்டும் அப்படியே இறங்கும், இன்னொரு சைடு மேலே தூக்கிட்டு இருக்கும். பட் ஆனால் இந்த கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே பிளைனாக ஸ்ட்ரைட்டாக நம்ம எந்த இடத்துலேருந்து ப்ரெஸ் பண்ணாலும் ஸ்ட்ரைட்டாக கீழே இறங்குது. சப்போஸ் இந்த லைட் பேட்டர்ன் கீழே சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது. இந்த சாஃப்ட்வேர் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த சாஃப்ட்வேரில் பார்த்தீங்கன்னா இந்த கீபோர்டை கனெக்ட் பண்ணி நீங்கள் கஸ்டமைஸ் கூட பண்ணிக்கலாம். இந்த கீபோர்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2500 ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்க. மெக்கானிக்கல் கீபோர்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் எல்லாம் ரேட் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் 2500 ரூபாயில் இவ்வளோ குவாலிட்டியாக இவ்வளோ ஃபியூச்சரோட கொடுக்குறாங்க. ஸோ அதனால இந்த கீபோர்ட் கண்டிப்பாக ஒருத்தன் தான் சொல்லுவேன். வாங்கிறதுக்கான எல்லா லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பண்ணிடுங்க. See you on next video. டாட்டா, பை பை.